ஹாய். நம்ம தேங்காயில் பின்னாடி இருக்க குடுமி பகுதியை எடுத்துகிட்டு தேங்காய் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா வலுவலுன்னு எடுத்துக்கலாம். இது அந்த 3 கண் இருக்குல்ல, அதில் ஒரு கண்ணில் வந்து நம்ம ஓட்டை போட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம அரிசி, பருப்பு, பொட்டுக்கடலை, வெல்லம் இது எல்லாத்தையும் தூள் பண்ணி போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அதில் இருக்க நம்ம தேங்காய் தண்ணியை வந்து நம்ம ஹோல்ஸ் வழியாக எடுத்துடலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி 1ஆம் தேதி அன்றைக்கி மகாபாரத போர் ஸ்டார்ட் ஆகும். அதில் வந்து அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் வர இதில் வந்து தர்மம் தான் வெல்லணும் அப்படின்றதுக்காக இந்த தேங்காய் சுடுற பண்டிகை கொண்டாடுவாங்க. இப்போ அதை ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஒரு குச்சியை வச்சு நம்ம இந்த மாதிரி அடுப்பில் நல்லா பற்ற வச்சு தேங்காவை வச்சோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். நம்ம உள்ளே வச்சுருக்க அந்த அரிசி, வெல்லம் அது எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ அந்த ஓடு தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம அந்த ஓடை தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ அதை வந்து கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சூப்பராக தேங்காயும் நல்லா வெந்திருக்கும். உள்ளே இருக்க அந்த நம்ம போட்டிருக்க அந்த தீனியும் நல்லா வெந்து வந்துடும். தேங்க்யூ.